தமிழ்நாட்டைச் சேர்ந்த தம்பதி காசி தமிழ் சங்கமத்தில் கலந்து கொள்ள மோட்டார் சைக்கிளில் 32 மணி நேரத்தில் 1857 கிலோமீட்டர் பயணம் செய்து சாதனை படைத்துள்ளனர். ஓசூரில் வசிக்கும் ராஜன் ராமலட்சுமி தம்பதி கடந்த ஓராண்டாக மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்து இந்தியாவில் பல பகுதிகளை பார்வையிட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு நேபாளம் செல்ல திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தொடக்கி வைத்த காசி தமிழ்ச் சங்கமத்தில் கலந்து கொள்ள முடிவு செய்தனர். இதையடுத்து ஓசூரில் பயணத்தை தொடங்கிய அவர்கள் 32 மணி நேரத்தில் 1857 கிலோமீட்டர் பயணம் செய்து காசியை அடைந்தனர். இடையில் உணவுக்காகவும் எரிபொருள் நிரப்பவும் மட்டுமே அவர்கள் மோட்டார் சைக்கிளை நிறுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களுடைய திருப்திக்காக மட்டுமே இந்த பயணத்தை மேற்கொண்டதாகவும் சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்காக அல்ல என்றும் அவர்கள் தெரிவித்தனர். காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே உள்ள உறவு குறித்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது தெரியவில்லை. ஆனால் காசி தமிழ்ச் சங்கமத்தில் கலந்து கொண்ட பிறகு நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டதாகவும் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்வை நேரில் காண்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.